அப்பா அம்மாவுக்கு நல்ல ரிட்டையர்மென்ட் கம்யூனிட்டி தேடிட்டு இருந்தோம். அப்பதான் ஸ்டீவத்சம் ஃபேஸ் 2 கவுஸ்துபம் ரிட்டையர்மென்ட் கம்யூனிட்டி பத்தி தெரிஞ்சிட்டோம். சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக நம்ம கவுஸ்துபம்ல ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டி, ஹவுஸ் கீப்பிங், சீனியர் ஜிம், ஹை கிளாஸ் வெஜிடேரியன் ஃபுட், சிவா விஷ்ணு ஆலயம், பாடசாலை, கோசாலை, வாக்கிங் ட்ராக், பார்க், டிராவல் அரேஞ்ச்மெண்ட்ஸ், 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி, 24 ஹவர்ஸ் பவர் பேக்கப் ஜெனரேட்டர், இன்டோர் கேம்ஸ், என்டர்டெயின்மென்ட் ப்ரோக்ராம்ஸ். இப்படி பெரியவாளுக்கான சகல வசதிகளோட அமைஞ்சதுதான் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் 2 கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி. திருவடியமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவில் இருந்து 800 மீட்டர்ல அமைஞ்சதுதான் நம்ம கௌஸ்துபம் ட்ரெடிஷனல் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி. अवोत्तरात्तात् अवदक्षिणात्तात् अवचोर्ध्वात्तात् अवाधरात्तात् सर्वतो मां पाहि पाहि समन्तात् त्वं वाङ्मयस्त्वं चिन्मयः त्वमानन्दमयस्त्वं ब्रह्ममयः त्वं सच्चिदानन्दाद्वितीयोऽसि त्वं प्रत्यक्षं ब्रह्मासि त्वं ज्ञानमयो विज्ञानमयोऽसि सर्वं जगदिदं त्वत्तो जायते सर्वं जगदिदं त्वत्तस्तिष्ठति सर्वं जगदिदं त्वयैवमेष्यति सर्वं जगदिदं त्वयि प्रत्येति त्वं भूमिरापो नरो नीलो नभः त्वं चत्वारि वा आत्मजानी त्वं गुणत्रयातीतः त्वम् अवस्थात्रयातीतः त्वं देहत्रयातीतः त्वं कालत्रयातीतः त्वं मूलाधारे स्थितोऽसि नित्यं त्वं शक्तित्रयात्मकः त्वां योगिनो ध्यायन्ति नित्यं त्वं ब्रह्मा त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वं अग्निस्त्वं वायुस्त्वं सूर्यस्त्वं चन्द्रमास्त्वं ब्रह्म भूर्भुवस्सुवरो गणादिं पूर्वमुच्चार्य वर्णादिं तदनन्तरम् अनुस्मारपरतरः अध्येयं पुरुषं आरेण शुद्धम् एतत्तव मनःस्वरूपं यकारः पूर्वरूपं अकारो मध्यमरूपम् अनुस्वारश्च आन्त्यरूपम् बिन्दुरुत्तररूपं नादस्पन्धानं सर्वं क्रियासन्धिः सैषा गणेशविद्या गणकऋषिः निषद्गायत्री छन्दः श्रीमहागणपतिर्देवता ॐ गङ्गणपतये नमः एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात् मङ्कुशधारिणम् ्रणम् मूषगध्वजम् रक्तम् लम्बोदरम् शूर्पकर्णकम् रक्तवाससम् रक्तगन्धानुरिक्ताङ्गम् पुष्पैः सुपूजितम् भक्तानुकम्बिनम् देवम् जगत्कारणमच्युतम् आविर्भूतम् च सृष्ट्यादौ प्रकृतेः पुरुषात् परम् एवम् ध्यायति यो नित्यम् स योगी योगिनाम् नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमथपतये स्ते अस्तु लम्बोदरायैकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्रीमूर्तये नमो नमः एतदथर्वशीर्षं योधीते स ब्रह्मभूयाय कल्पते स सर्वत्र सुखमेधते स सर्वविघ्नैर्न बाध्यते स पञ्चमहापापात्रमुच्यते सायमधीयानो दिवसकृतं पापं नाशयति प्रातरधीयानो रात्रिकृतं पापं नाशयति सायं प्रातः प्रयुञ्जानो पापो भवति सर्वत्राधीयानो अपवित्रो भवति धर्मार्थकाममोक्षं च विन्दति इदमसर्वशीर्षमशिष्यायेन देयं यो यदि मोहात् दास्यति स पापीयान् भवति सहस्रावर्तनाद्यञ्जं काममधीते तन्तमनेन साधयेत् अनेन गणपतिमभिषिञ्चति सहा वाग्मी भवति चतुर्थ्यावान् भवति इत्यथर्वणवाक्यं ब्रह्माद्यावरणं विद्या न बिभेति कदाशमेति यो दूर्वाङ्कुरैर्यजति स वै श्रवणोपमो भवति यो लाजैर्यजति स यशोवान् भवति
समेधावां भवति यो मोदक सहस्रेण यजति समांचित फलमवाप्नोति यस्साज्य सदर्भं लभते सदर्भं लभते अष्टौ ब्राह्मणान् सम्यक् इत्वा सूर्यवर्चस्वी भवति सूर्यग्रहे महानद्यां प्रतिमा सन्निधौ वा जप्त्वा सिद्धमन्त्रो भवति महाविघ्नात्रमुच्यते महादोषात्रमुच्यते महापापात्रमुच्यते स सर्वविद्भवति स सर्वविद्भवति ययेवं वेद इत्युपनिषत् सहना भवतु सहनो भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै ॐ शान्ति शान्ति शान्तिः। குரு வந்தனம் எல்லாம் சேர்ந்து காஞ்சிபுர ஸ்வஸ்தி வாசனம் அது ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோகசங்கரம் சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ரீ மகாத்ரிபுரசுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர சுவாமினே நம. ஸ்வஸ்தி ஸ்ரீமத் அகில பூமண்டலாலங்கார த்ரயஸ்த்ரிம்ஷத் கோடி தேவதா சேவித ஸ்ரீ காமாட்சி தேவீசநாத ஸ்ரீமத் ஏகாம்ரநாத ஸ்ரீ மகாதேவீசநாத ஸ்ரீ ஹஸ்திகிரிநாத சாட்சாத்கார பரமாதிஷ்டான சத்யவ்ரத நாமாங்கித காஞ்சி திவ்யக்ஷேத்ரே சாரதா மட சுஸ்திதானாம் அதுலித சுதாரச மாதுரிய கமலாசன காமினி தம்மில்ல சம்புல்ல மல்லிகா மாலிகா நிஷ்யந்த மகரந்தஜரி சௌவஸ்திக பாங் நிகும்ப விஜிருபணானந்த துந்தலித மனிஷி மண்டலானாம் அனவரத அத்வைத வித்யா வினோத ரசிகானாம் நிரந்தரா லங்கிருதீகிருத சாந்தி தாந்தி பூம்னாம் சகல புவனச்சக்கர பிரதிஷ்டாபக ஸ்ரீசக்கர பிரதிஷ்டா விக்யாத யசோலங்கிருதானாம் நிகில பாஷண்ட ஷண்ட கண்ட கோத்காடனேன விசதீகிருத வேத வேதாந்த மார்க்க ஷண்மத பிரதிஷ்டாபக ஆச்சாரியாணாம் ஸ்ரீமத் பரமஹம்ச பரிவ்ராஜக ஆச்சாரியவர்ய ஸ்ரீ ஜகத்குரு ஸ்ரீமத் சங்கர பகவத்பாத ஆச்சாரியாணாம் அதிஷ்டானே சிம்ஹாசன அபிஷிக்த ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமீந்திராணாம் அந்தேவாசிவர்ய ஸ்ரீமத் ஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீபாதானாம் ததந்தே வாசிவர்ய ஸ்ரீமத் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீபாதானாஞ்ச
சாஷ்டாங்கம் பிரணாமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் விதஜே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நம. அஸ்மத் குரு சரணாரவிந்தாப்யாம் நம. த்ருவம் தே ராஜா குருவோ த்ருவம் தேவோ ப்ரஹஸ்பதிஹ த்ருவம் கயந்திரஶ்சாக்னிஶ்ச ராஷ்ட்ரம் தாரயதாம் த்ருவம் ருத்யாஸ்மஹவ்யைர்நமஸோ வஸத்யா மித்ரம் தேவம் மித்ரதேயன்னோ அஸ்து அனுராதானுஹவிஷா வர்தயந்தஹ சதஞ்சீவேம சரதஸ்ஸ வீராஹ தீர்காயுஷ்யமஸ்து. அச்சுதாய நம. ஸ்ரீ குருப்யோ நம. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன பதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் பூ ஓம் புவஹ ஓகும் சுபஹ ஓம் மஹஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்ஸ பிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனுஃ ப்ரசோதயாத். ஓமா போஜ்யோதிரசோமிருதம் ப்ரஹ்மபூர்புவஸ்வரோம். ஓம் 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 மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர ப்ரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ ஸ்ரீ லக்ஷ்மீபதேஹே கௌரிபதேஹே வாணிபதேஹே அங்க்ரியுகம் ஸ்மராமி சுபே சோபனே முஹூர்த்தே அத்ய ப்ரஹ்மணஹ விதீய பரார்த்தே ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாஹ சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத் நாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷரதௌ கன்யாமாசே சுக்லபக்ஷே சப்தம்யாம் சுபதிதௌ வாசரஹ குருப்ரீதிகர குருவாசர யுக்தாயாம் அனுராதா நக்ஷத்ர யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சப்தம்யாம் சுபதிதௌ அஸ்மாகம் சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைர்ய வீர்ய விஜய ஆயுஹு ஆரோக்ய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்த காமமோக்ஷ சதுர்வித புருஷார்த்த சித்தியர்த்தம் இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா கிராமதேவதா பரிபூர்ண அனுக்கிரஹ சித்தியர்த்தம் அனுராதா நக்ஷத்ரே விருச்சிகராசௌ ஆவிர்பூதானாம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சம்யமீந்திராணாம் ஸ்ரீபாதானாம் அனுக்ரஹ சித்தியர்த்தம் அஸ்வினி நக்ஷத்ர பிரபிருதி ரேவதி நக்ஷத்ர பரியந்தானாம் மேஷராசி பிரபிருதி மீனராசி பரியந்தானாம் அஸ்மாகம் சகுடும்பானாம் சர்வேஷாம் ஸ்ரீ பாதானாம் பரிபூர்ண அனுக்ரஹ சித்தியர்த்தம் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீபாதானாம் அனுக்ரஹேண சர்வேஷாம் ஷரீரே வர்த்தமான வர்த்திஷ்யமான சமஸ்த ரோக
पीड़ा परिहारे द्वारा क्षिप्रमेव आरोग्य प्राप्त्यर्थं सर्वेषां महाजनानां देवतानां चरणारविंदयोः अचंचल निष्कपट भक्ति सिद्ध्यर्थं अस्माकं सर्वेषां सकुटुंबानां मनस्संतोष नित्यकल्याण समृद्ध्यर्थं चंद्रशेखरेन्द्र सरस्वती श्रीपादानां दिव्य अनुग्रह विशेषेण दिव्य ज्ञान प्राप्त्यर्थं गुरुवासर सहित अनुराधा नक्षत्र महापुण्यकाले वयम् अन्योन्य साहाय्येन श्रीपादानां पूजा वैभव आरंभ कर्म करिष्यामः अस्माकं सर्वेषां सन्मंगल प्राप्त्यर्थं श्रीवत्सक्षेत्रे वासिनां विद्यमानानां महाजनानां कौस्तुभक्षेत्रे विद्यमानानां महाजनानां सकुटुंबानां समस्तमंगल अवाप्त्यर्थं वयम् अन्योन्य साहाय्येन श्रीगुरुपादानां पूजा वैभव आरंभ कर्म करिष्यामः आचार्यमुखेन कलशादिपूजाञ्च करिष्ये ओम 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 अस्मिन् कलशे गंगादि सप्तकोटि महातीर्थानि आवाहयामि कलशस्य मुखे विष्णुः कंठे रुद्रसमाश्रितः मूले तत्र स्थितो ब्रह्मा मध्ये मातृगणा स्मृताः कुक्षौतुसागरा सर्वे सप्तद्वीपा वसुन्धरा ऋग्वेदोऽथ यजुर्वेदः सामवेदोऽप्यथर्वणः अङ्गैश्च सहिता सर्वे कलशाम्बुसमाश्रिताः आयान्तु देव पूजार्थं दुरिदक्षयकारकाः पूजाद्रव्याणि प्रोक्ष्य आत्मानञ्च प्रोक्ष्य देहो देवालयः प्रोक्तो जीवो देवः सनातनः त्यजेत् ज्ञाननिर्माल्यं सोऽहं भावेन पूजयेत् ॐ गुङ्गुरुभ्यो नमः ॐ गं गणपतये नमः ॐ क्षं क्षेत्रपालकाय नमः ॐ आधारशक्त्यै नमः ॐ मूलप्रकृत्यै नमः ॐ आदिकूर्माय नमः ॐ आदिवराहाय नमः ॐ अनन्ताय नमः ॐ पृथिव्यै नमः ॐ रत्नमण्डपाय नमः ॐ रत्नवेदिकायै नमः ओ स्वर्णस्तंभाय नमः ओ कल्पकवृक्षाय नमः ओ सितचामराभ्यां नमः महायोगपीठं परिकल्पयामि गुरुपादशरणारविन्दाभ्यां नमः महायोगपीठं परिकल्पयामि ओं गणानान्त्वा गणपतिगं हवामहे कविं कवीनां उपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनश्रृण्वन्नोतिभिः सीदसादनम् ओम श्री महागणपतये नमः अस्मिन् बिम्बे श्री महागणपतिं ध्यायामि महागणपतिं आवाहयामि गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः गुरवे सर्वलोकानां भिषजे भवरोगिणां निधजे सर्वविद्यानां दक्षिणामूर्तये नमः नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरां तगाय त्रिकाग्निकालाय काल निरुद्राय नीलकण्ठाय मृत्य सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः अस्मिन् चित्रबिम्बे सपरिवारं श्री अनुराधानक्षत्रे वृश्चिकरासौ आविर्भूतान् चन्द्रशेखरेन्द्र सरस्वती संयमीन्द्रान् श्रीपादान् ध्यायामि आवाहयामि ओम नमस्ते रुद्रवक्यवभुतो तैषवे नमः नमस्ते अस्तु धन्वने बाहुभ्याभुतते नमः या तेषु शिवतमा शिवं बभूवते धनुः शिवाशरव्या यातवतया नो रुद्रप्रणया या ते रुद्रशिवा तनुरघोरापापकाशिनी तया नस्तनुपाशन्तमया गिरिशन्ताभिचाकशीः
யாமிஷங்குரிசம் தகஸ்தேபிபர்ஷ்யஸ்தவே சிவாங்கரித்ரதாங்குருமாஷிகம் சே புருஷன் ஜகத் சிவேன வசசா த்வாகிரிசாட்சா வதாமசி யதா நசர்வமி ஜகத யக்ஷ்மகம் சுமனா அசத் அத்யவோசததி பக்தா பிரதமோ தேவியோபிஷக் அஹேகிஷ்சதர்வா அஞ்சம்பயன் சர்வா அஷ்டயாது தான்யஹ அசௌ யஸ்தாம்ரோ அருள உத பப்ருஸ்வ மங்களஹ ஏ சேமாகும் ருத்ர அபிதோ திக்ஷுஸ்ருதா சகசிரசோ வைஷாகும் ஹேட ஈமஹே அசவியோபசர்பதி நீலக்ரீவோபிலோகித உதயனம் கோபா அதிருசன் அதிருசன் உதஹாரிய உதயனம் விஸ்வபூதானி சுதிருஷ்டோ பிரணயாதின நமோஸ்து நீலக்ரீவாய சகசிரக்ஷாய மேடுஷே அசோ ஏ அஸ்ய துத்வானோகம் தேபியோகரன் நமஹ பிரபஞ்சதன்வரஸ்தபுபயோராத்ரியோர்ஜியாம் யாஷ்ச தேகஸ்பைஷவஃ பராதா பகவோ வப அவதத்யதனஸ்வகம் சகஸ்ராட்சசதே சுதே விசேர்யசல்யானா முகா சிவோனு சுமனாபவ வீர்யந்தனுஃ கபர்தினோ விசல்யோ பாணபாகும் உத அனேஷன்னஸ்யேஷவ ஆபுலஸ்ய நிஷங்கதிஹி யாதே ஹேதர்மே ருஷ்டமஹஸ்தே பபூவதே தனுஃ தயாஸ்மான் விஸ்வதஸ்மம யக்ஷ்மயா பரிபுஜ நமஸ்தே அஸ்வாயுதாயானா ததாக திருஷ்ணவே உபாபியா வததே நமோ பாஹுப்யாம் தபதன்பனே வரிதே தன்வனோ ஹேதிரஸ்மாண்டு விஸ்வதஹ அசோஜுதிஸ்தபாரே அஸ்மன்ருதே ஹிதம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அஸ்மின் சித்திரபிம்பே சபரிவாரான் அஸ்மத் ஜகத்குருன் ஸ்ரீபாதான் தியாயாமி ஸ்ரீபாதான் ஆவாஹயாமி குருபாத சரணாரவிந்தாப்யாம் நமோ நம ஆசனார்த்தம் புஷ்பாணி சமர்ப்பயாமி பாதயோ பாப்யம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி ஆசமனீயம் சமர்ப்பயாமி பூர்புவஸ்துவஹ ஸ்நானம் சமர்ப்பயாமி ஸ்நானானந்தரம் ஆசமனீயம் சமர்ப்பயாமி வஸ்திர யஜ்ஞோபவீத உத்தரீய ஆபரணார்த்தே அக்ஷதான் சமர்ப்பயாமி குருபாத சரணாரவிந்தாப்யாம் நமஹ கந்தபுஷ்பதூபதீபை சம்பூர்ணை சகலாராதனை சுவர்ச்சிதம் ஓம் சுமுகாய நம ஓம் ஏகதந்தாய நம ஓம் கபிலாய நம ஓம் கஜகர்ணகாய நம ஓம் லம்போதராய நம ஓம் விகடாய நம ஓம் விக்னராஜாய நம ஓம் விநாயகாய நம ஓம் தூம்ரகேதவே நம ஓம் கணாத்யக்ஷாய நம ஓம் பாலச்சந்திராய நம ஓம் கஜானனாய நம ஓம் வக்ரதுண்டாய நம ஓ சூர்பகர்ணாய நம ஓம் ஹேரம்பாய நம ஓ ஸ்கந்தபூர்வஜாய நம ஓம் வரசித்தி விநாயகஸ்வாமினே நம ஓம் பவாய தேவாய நம ஓம் சர்வாய தேவாய நம ஓம் ஈசானாய தேவாய நம ஓம் பசுபதயே தேவாய நம ஓம் ருத்ராய தேவாய நம ஓம் உக்ராய தேவாய நம ஓம் பீமாய தேவாய நம ஓம் மகதே தேவாய நம ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்னே நம ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்னே நம ஓம் ஈசானஸ்ய தேவஸ்ய பத்னே நம ஓம் பசுபதேர் தேவஸ்ய பத்னே நம ஓம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்னே நம ஓம் உக்ரஸ்ய தேவஸ்ய பத்னே நம ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்னே நம ஓம் மகதோ தேவஸ்ய பத்னே நம ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் கேசவாய நம ஓம் நாராயணாய நம ஓம் மாதவாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் விஷ்ணவே நம ஓம் மதுசூதனாய நம ஓம் த்ரிவிக்ரமாய நம ஓம் வாமனாய நம ஓம் ஸ்ரீதராய நம ஓம் ரிஷிகேசாய நம ஓம் பத்மநாபாய நம ஓம் தாமோதராய நம ஓம் சங்கர்ஷனாய நம ஓம் வாசுதேவாய நம ஓம் பிரத்யும்னாய நம ஓம் அனிருத்தாய நம ஓம் புருஷோத்தமாய நம ஓம் மதோக்ஷதாய நம ஓம் நாரசிம்ஹாய நம ஓம் அச்சுதாய நம ஓம் ஜனார்தனாய நம ஓம் ஹரயே நம ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நம ஓம் குரவே நம ஓம் பரமகுரவே நம ஓம் பரமேஷ்டீகுரவே நம ஓம் பராபரகுரவே நம அஸ்மத் குருச்சரணாரவிந்தாப்யாம் நம நானாவித பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. பெரியவாருடைய அஷ்டோத்திரம் வாசிக்கிறேன், எல்லாரும் வாங்கி சொல்லுங்க. பூ போட்டே வாங்க நமகாங்கிறது. ஸ்ரீ சந்திரசேகரேந்திர அஸ்மத் ஆச்சாரியாய நமோ நம. ஸ்ரீ சந்திரமௌழி பாதாப்ஜ மதுபாய நமோ நம. ஆச்சாரிய பாத அதிஷ்டான அபிஷிக்தாய நமோ நம. அஷ்டாங்க யோகி சந்நிஷ்டா கரிஷ்டாய நமோ நம. சனகாதி மகாயோகி சதிருஷாய
நமோ நம மகாதேவேந்திர ஹஸ்தாப்ஜ சஞ்சாதாய நமோ நம காமகோடி மகாபீட அதீஸ்வராய நமோ நம கலிதோஷ நிவத்தியைக காரணாய நமோ நம ஸ்ரீசங்கர பதாம்போஜ சிந்தனாய நமோ நம பாரதீகிருத ஜிஹ்வாக்ர நர்த்தனாய நமோ நம கருணாரச கல்லோல கடாட்சாய நமோ நம காந்தி நிர்ஜித சூரியேந்து கம்ரபாய நமோ நம அமந்தானந்த கிருத் மந்த கமனாய நமோ நம அத்வைத ஆனந்த பரித சித்ரூபாய நமோ நம கடீதட லசச்சாரு காஷாயாய நமோ நம கடாக்ஷ மாத்ர மோக்ஷேச்ச ஜனகாய நமோ நம பாஹுதண்ட லசத்வேணு தண்டகாய நமோ நம ஃபாலபாக லசத்பூதி புண்டரகாய நமோ நம தரஹாச ஸ்புரத்திவ்ய முகாப்ஜாய நமோ நம சுதா மதுரிமா மஞ்சுபாஷணாய நமோ நம தபனீய திரஸ்காரி ஷரீராய நமோ நம தபப்பிரபா விராஜத் சத் நேத்ரகாய நமோ நம சங்கீதானந்த சந்தோஹ சர்வஸ்வாய நமோ நம சம்சாராம்புதி நிர்மக்ன தாரகாய நமோ நம மஸ்தகோல்லாசி ருத்ராக்ஷ மகுடாய நமோ நம சாக்ஷாத் பரசிவ அமோக தரிசனாய நமோ நம சக்ஷுர்கத மகாதேஜ அத்யுஜ்வலாய நமோ நம சாக்ஷாத் கிருத ஜகன்மாத்ரு ஸ்வரூபாய நமோ நம க்வசித் பால ஜனாத்யந்த சுலபாய நமோ நம க்வசித் மகாஜன அதீவ துஷ்ப்ராபாய நமோ நம கோப்ராமண ஹிதாசக்த மானசாய நமோ நம குருமண்டல சம்பாவிய விதேகாய நமோ நம பாவனா மாத்ர சந்துஷ்ட ஹ்ருதயாய நமோ நம பவ்யாதி பவ்ய திவ்யஸ்ரீ பதாப்ஜாய நமோ நம வ்யக்தாவ்யக்த தர அநேக சித்கலாய நமோ நம ரக்த சுக்ல பிரபாமிஸ்ர பாதுகாய நமோ நம பக்தமானச ராஜீவ பவனாய நமோ நம பக்தலோச்சன ராஜீவ பாஸ்கராய நமோ நம பக்தகாம லதாகல்ப பாதபாய நமோ நம புக்திமுக்தி பிரதானேக சக்திதாய நமோ நம சரணாகத தீனார்த்த ரக்ஷகாய நமோ நம சமாதி ஷட்க சம்ப்ரத் சம்பத் பிரதாயகாய நமோ நம சர்வதா சர்வதாலோக சௌக்கியதாய நமோ நம சதா நவ நவாகாங்க்ஷ்ய தரிசனாய நமோ நம சர்வஹ்ருத் பத்ம சஞ்சார நிபுணாய நமோ நம சர்வேங்கித பரிஜான சமர்த்தாய நமோ நம ஸ்வப்ன தரிசன பக்தேஷ்ட சித்திதாய நமோ நம சர்வவஸ்து விபாவ்யாத்ம சத்ரூபாய நமோ நம தீனபக்த வனைகாந்த தீக்ஷிதாய நமோ நம ஞானயோக பலைஸ்வர்ய மானிதாய
நமோ நம பாவமாதுரிய கலித பயதாய நமோ நம சர்வபூத கணாமேய சௌஹார்தாய நமோ நம மூகீபூத அநேக லோக வாட்பிரதாய நமோ நம சீதலீகிருத ஹ்ருத்தாப சேவகாய நமோ நம போகமோக்ஷ பிரதானேக யோகஜ்ஞாய நமோ நம சீக்ர சித்திகர அநேக சிக்ஷணாய நமோ நம அமானித்வாதி முக்கியார்த்த சித்திதாய நமோ நம அகண்ட அகண்டைக ரசானந்த பிரபோதாய நமோ நம நித்யாநித்ய விவேக பிரதாயகாய நமோ நம பிரத்யேக கர சாகண்ட சித்சுகாய நமோ நம இஹாமுத்ரார்த்த வைராக்ய சித்திதாய நமோ நம மகாமோக நிவிருத்தியர்த்த மந்த்ரதாய நமோ நம க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ பிரத்யேக திருஷ்டிதாய நமோ நம க்ஷயவ்ருத்தி விஹீனாத்ம சௌக்கியதாய நமோ நம தூலாஜ்ஞான விஹீனாத்ம திருப்திதாய நமோ நம மூலாஜ்ஞான பாதிதாத்ம முக்திதாய நமோ நம பிராந்தமேக உச்சாடன பிரபஞ்சனாய நமோ நம சாந்தி விருஷ்டி பிரதாமோக ஜலதாய நமோ நம ஏககாலகிருத அநேக தரிசனாய நமோ நம ஏகாந்த பக்த சம்பேத்ய ஸ்வகதாய நமோ நம ஸ்ரீசக்கரரத நிர்மாண சுப்ரதாய நமோ நம ஸ்ரீ கல்யாணகர அமேய சுஸ்லோகாய நமோ நம ஆஸ்ரித ஆஸ்ரயணி ஆஸ்ரிதாஸ்ரய ஆஸ்ரித ஆஸ்ரயணீயத்வ பிராபகாய நமோ நம அகிலாண்டேஸ்வரி கர்ண பூஷகாய நமோ நம சசிஷ்ய கணயாத்ர விதாயகாய நமோ நம சாது சங்க அனுமே அனுமே அனுதாமேய சரணாய நமோ நம அபின்னாத்மைக்ய விஞ்ஞான பிரபோதாய நமோ நம பின்னாபின்ன மதைஷ்சாபி பூஜிதாய நமோ நம தத்தத்வீபக சத்போத தாயகாய நமோ நம தத்தத்பாஷா பிரகடித ஸ்வகீதாய நமோ நம தத்ர தத்ர கிருத அநேக சத்காரியாய நமோ நம சித்ர சித்ர பிரபாவ பிரசித்திகாய நமோ நம லோக அனுக்ரஹ கிருத் கர்ம நிஷ்டிதாய நமோ நம லோகோத்ருதி மகத்பூரி நியமாய நமோ நம சர்வவேதாந்த சித்தாந்த சம்மதாய நமோ நம கர்ம பிரம்மாத்ம கரண மர்மஜ்ஞாய நமோ நம வர்ணாஸ்ரம சதாச்சார ரக்ஷகாய நமோ நம தர்மார்த்த காம மோக்ஷ பிரதாயகாய நமோ நம பதவாக்கிய பிரமாணாதி பாரீணாய நமோ நம பாதமூல நதானேக பண்டிதாய நமோ நம வேதசாஸ்திரார்த்த சத்கோஷ்டி விலாசாய நமோ நம வேதசாஸ்திர புராணாதி விசாராய நமோ நம வேதவேதாங்க தத்துவ பிரபோதகாய நமோ நம வேத வேதமார்க்க பிரமாண பிரக்ஷாபகாய நமோ நம நிர்நித்ர தேஜோ விஜித நித்ராட்யாய நமோ நம நிரந்தர மகானந்த சம்பூர்ணாய நமோ நம
स्वभाव मधुरोदार गांभीर्याय नमो नमः सहजानंद संपूर्ण सागराय नमो नमः नादबिंदु कलातीत वैभवाय नमो नमः वादभेद विहीनात्म बोधकाय नमो नमः द्वादशांत महापीठ निषण्णाय नमो नमः देशकाल परिच्छिन्न दृग्रूपाय नमो नमः निर्माण शांतिमहित निश्चलाय नमो नमः निर्लक्ष्य लक्ष्य संलक्ष्य निर्लेपाय नमो नमः श्री षोडशांत कमल सुस्थिराय सुस्थिताय नमो नमः श्री चंद्रशेखरेन्द्र श्री सरस्वत्यै नमो नमः गुरुभ्यो नमः परमगुरुभ्यो नमः परमेष्ठी गुरुभ्यो नमः परापरगुरुभ्यो नमः नानाविध परिमल पत्रपुष्पाणि समर्पयामि ஆராதோர்த்தர் எப்போதும் போல் வழக்கம் போல் பெரியவாள் பேரில் ஆயிஷா தாமரை மலர் ஒன்று கண்டேன் ஞான தாமரை மலர் ஒன்று கண்டேன் தவ மாமுனிவரின் உருவினிலே ஞான தாமரை மலர் ஒன்று கண்டேன் தவ மாமுனிவரில் உருவினிலே ஞான தாமரை மலர் ஒன்று கண்டேன் பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில் பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில் காமகோடி என்னும் தடகத்தில் மலர்ந்த பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில் காமகோடி என்னும் தடகத்தில் மலர்ந்த தாமரை மலர் ஒன்று கண்டேன் தவ மாமுனிவரின் உருவினிலே ஞான தாமரை மலர் ஒன்று கண்டேன் காமகோடி என்னும் தடாகத்தில் மலர்ந்த கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட கரங்கள் அன்புடன் ஆசையும் நல்கிட கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட கரங்கள் அன்புடன் ஆசையும் நல்கிட இரு பத மலர்கள் இன்னல்கள் களைந்திட இரு பத மலர்கள் இன்னல்கள் களைந்திட திருவாய் மலரோடு அருளுரை பொழிந்திட திருவாய் மலரோடு அருளுரை பொழிந்திட தாமரை மலர் ஒன்று கண்டேன் தவ மாமுனிவரின் உருவினிலே ஞான தாமரை மலர் ஒன்று கண்டேன் ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர பாலயமா ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர பாலயமா
മുഖങ്കിമസ്യകൗ ബാഹൂ കാവൂരുപാദാവുച്ഛേദേ ഗുരുപാദശരണാരവിന്ദാഭ്യാം നമഃ ധൂപമാഘ്രാപയാമി. ഓം ബ്രാഹ്മണോസ്യ മുഖമാസീത് ബാഹൂരാജന്യഃ കൃതഃ ഊരൂ തദസ്യ യദ്വൈശ്യഃ പദ്ഭ്യാഗും ശൂദ്രോ അജായത ഉദ്ദീപ്യ സ്വജാതവേദോ പഘ്നം നിരൃതിം മമ പശോകശ്ച മഹ്യമാവഹ ജീവനം ച ദിശോ ദിശ മാനോഹി ശ്രിയാമാരിപാതയ ദീപം ദർശയാമി ധൂപദീപാനന്തരം ആചമനീയം സമർപ്പയാമി നൈവേദ്യം പ്രോക്ഷ്യ ഓം ഭൂർഭുവസ്സുവഃ. ബ്രഹ്മണേ സ്വാഹ മധുവാതരുതായതേ മധുക്ഷരംസന്തധുനക്തമുതോഷസി മധുമത്പാർത്ഥിവകം രജ പിതാ മധുമാന്നോ മനസ്മതിർമധുമാഗം വസ്തു സൂര്യ മാദ്ഭീർഗാവോഭവന്തു നഃ അസ്മത് ആചാര്യവർഗേഭ്യോ നമ ശ്രീഗുരുഭ്യോ നമ ക്ഷീരപായസം ചണകം നാനാവിധഫലാനി ദ്രാക്ഷാഫലാനി രസഖണ്ഡാനി ശുഷ്കഫലാനി മഹാനിവേദ്യം നിവേദയാമി അമൃതാഭിധാനമസി ആത്മനിസമർപ്പയാമി ഭൂർഭുവസ്സുവഃ. നാഭ്യാ ആസീദന്തരിക്ഷം ശീർഷ്ണോദ്യൗ സമവർത്തത പദ്ഭ്യാം ഭവമൃദിശ്രോത്രാത് തഥാ ലോകാഗുംബകൽപ്പയൻ പൂർണതാംബുലം നിവേദയാമി സമസ്തോപചാരാൻ സമർപ്പയാമി. ഫേനസ് എത്താ പണുവാമ ഇത് രണ്ട് ഫേനേ ആപ്പണു. സോമോ രാജ്യമാദത്തേ യോ രാജാ സൻ രാജ്യോ വാ സോമേന യജത്തെ സുവാമേതാനി ഹവീഗുംഷി ഭവന്തി ഏതാവന്തോ വൈ ദേവാനാഗും സവാഹ തയേവാസ്മി സവാൻ പ്രയച്ഛന്തി തയേനം പുനഃസുവന്തേ രാജ്യായ ദേവസൂ രാജാ ഭവതി. അസ്മദ്ഗുരുഭ്യോ നമഃ. അഖണ്ഡകർപ്പുണിരാജം ദർശയാമി രക്ഷാം ധാരയാമി. ഓം ഹര ഓം ഹര ഓം ഹര മധ്യമിദം വാതേന സകരേണ രക്ഷ. എന്നാൽ പുഷ്പം കയ്യിൽ വാങ്ങിങ്ങോ വരിശ്യാ ഒത്തുള്ള പോട്ട് പോടുങ്കോ നിൽക്കാൻ വേണം, വെയിറ്റ് പണ്ണ വേണ്ട, മന്ത്രം മുടിക്കുന്ന വരയ്ക്കും. ഓം ന കർമ്മണാന പ്രജയാധനേന ത്യാഗേനൈകേ അമൃതത്വമാനുഷുഃ പരേണനാകന്നിഹിതം ഗുഹായാം വിഭ്രാജ വേദയതയോ വിശന്തി. പിക്ക് വേണ്ട. വേദാന്ത വിജ്ഞാന സുനിശ്ചിതാർത്ഥ സന്യാസയോഗാദ്യതയശുദ്ധസത്വാഹ തേ ബ്രഹ്മലോകേതു പരാന്തകാലേ പരാമൃതാത് പരിമുച്യന്തി സർവേ ദഹ്രം വിപാപം പരമേഷ്മഭൂതം യത്പുണ്ഡരീകം പുരമധ്യസഗസ്ഥം തത്രാപി ദഹ്രം ഗഗനം വിശോകസ്തസ്മിന് യദന്തസ്തദുപാസിതവ്യം യോ വേദാദൌ സ്വരഃ പ്രോക്തോ വേദാന്തേ ച പ്രതിഷ്ഠിതഃ തസ്യ പ്രകൃതിലീനസ്യ യഃ പുരസ്സ മഹേശ്വരഃ യോപാം പുഷ്പം വേദ പുഷ്പവാൻ പ്രജാവാൻ പശുമാൻ ഭവതി
चंद्रमाबा अपाम पुष्पम पुष्पवान प्रजावान पशुमान भवति यजेवं वेद योपामायतनम वेद आयतनवान भवति अग्निर्वा अपामायतनम आयतनवान भवति यो अग्नेरायतनम वेद आयतनवान भवति आपोवा अग्नेरायतनम आयतनवान भवति यजेवं वेद योपामायतनम वेद आयतनवान भवति वायुर्वा अपामायतनम आयतनवान भवति यो वायोरायतनम वेद आयतनवान भवति आपोवि वायोरायतनम आयतनवान भवति यजेवं वेद योपामायतनम वेद आयतनवान भवति असौ वै तपन्नपामायतनम आयतनवान भवति यो मुष्यतपथ आयतनम वेद आयतनवान भवति आपोवा अमुष्यतपथ आयतनम आयतनवान भवति यजेवं वेद योपामायतनम वेद आयतनवान भवति चंद्रमावा अपामायतनम आयतनवान भवति यश्चंद्रमस आयतनम वेद आयतनवान भवति आपोवि चंद्रमस आयतनम आयतनवान भवति यजेवं वेद नक्षत्रमायतनम वेद आयतनवान भवति नक्षत्राणि वा अपामायतनम आयतनवान नक्षत्राणामायतनम वेद आयतनवान भवति आपोवि नक्षत्राणामायतनम आयतनवान भवति यजेवं वेद योपामायतनम वेद आयतनवान भवति संवत्सरो वा अपामायतनम पर्जन्यो वा अपामायतनम आयतनवान भवति यः पर्जन्यस्यायतनम वेद आयतनवान भवति आपोवि पर्जन्यस्यायतनम आयतनवान भवति यजेवं वेद योपामायतनम वेद आयतनवान भवति संवत्सरो वा अपामायतनम आयतनवान भवति यः संवत्सरस्यायतनम वेद आयतनवान भवति आपोवि संवत्सरस्यायतनम आयतनवान भवति यजेवं वेद योऽप्सुनाभं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति राजाधिराजाय प्रसह्य साहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः ॐ तद्ब्रह्मा ॐ तत् ॐ तदात्मा ॐ तत्सत्यम् ॐ तत्सर्वम् ॐ तत्पुरोर्नमः अन्तश्चरति भूतेषु गुहायां विश्वमूर्तिषु त्वय्यज्ञस्त्वं वषट्कारस्त्वमिन्द्रस्त्वं रुद्रस्त्वं विष्णुस्त्वं ब्रह्मत्वं प्रजापतिः त्वं तदापापो ज्योतिरसोऽमृतं ब्रह्म भोर्भुवस्तुवरो ईशानः सर्वविद्यानामीश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर् ब्रह्मा शिवो मे अस्तु शिव सदाशिवो अस्मद्गुरुचरणारविन्दाभ्यां नमः வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி அப்படி அங்கே பிரதர்ஷனம் பண்ணுங்கோ ஆத்ம பிரதர்ஷனம் பண்ணுங்கோ யானி காணி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி விநஷ்யந்தி பிரதக்ஷிண பதே பதே பிரகிருஷ்ட பாப நாசாய பிரகிருஷ்ட பல சித்தயே பிரதக்ஷிணம் கரோமி த்வாம் பிரசீத பரமேஸ்வர அன்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேனா ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வர ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் சங்கராய நமஸ்துப்யம் மங்களாய நமோஸ்துதே தர்மணாம் பதயே நித்யமன்னானாம் பதயே நம அஸ்மத் குருச்சரணாரவிந்தாப்யான் நம அநேக கோடி பிரார்த்தனாக பிரதக்ஷிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி இல்லை உட்காந்துக்கோ சித்த உட்காந்துங்க ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்துங்க நம்ம எப்போ சொல்கிற வழக்கம் உண்டு எந்த பூஜையாக இருந்தாலுமே சங்கல்பம் ஆவாகனம் ஷோடச உபச்சார பூஜை அர்ச்சனை தூபம் தீபம் நைவேத்தியம் தீபாராதனை மந்திர புஷ்பம் இதெல்லாம் பண்ணி பண்ணிட்டுருக்கோம் இல்லையா அதோடு சேர்ந்து நம்ம என்ன பண்ணினோம் என்ன பண்ணியிருக்கோம் எதை பற்றி இது பேசுகிறது இது யார் பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை எல்லா பூஜையிலையும் வந்து நம்ம பண்ணியாகணும் அது சத்யநாராயண பூஜை சிவராத்திரி பூஜை பிரதோஷ பூஜை வரலட்சுமி பூஜை எந்த அனுஷ்டானமாக இருந்தாலும் அதை பற்றி யாராவது ஒருத்தர்
பிராகிருதமான லோக்கல் லாங்குவேஜில் பேசி அது உள்வாங்கணுங்கிறது தர்மசாஸ்திர ஆர்டர். சுவாத்தியாய பிரவசனாபியான் பிரமதித்தவியம் வேத வாக்கியம் அது. அதனால் இது உபன்யாசம் கிடையாது, அந்த தர்மத்தை அனுசரித்து ரெண்டு வாரத்தை பேசணும் அப்படிங்கிறது. மகாபிரிவெல்லாம் பற்றி பேசுகிறதுக்கெல்லாம் நாளே போகாது, வார்த்தைக்கு அடி அகப்படாத விஷயங்கள் அவருடைய சைத்தன்யங்கள்லாம். மகான்கள்லாம் இருக்கிறதே பிரகாசிச்சுருப்பா, எல்லாத்தையும் போய் சேராது. அவன் மறைஞ்சு போனப்புறந்தான் உண்மையான அந்த சைத்தன்யம் வெளில வரும்பா. அந்த மாதிரி மகாபிரிவாளை பற்றி பேசாதவாளே கிடையாது, எல்லா ஊர்லேயும் பண்ணிட்டுருக்கோம் இங்கே பார்த்துட்டுருக்கோம் இங்கே அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் தான் பேசணுங்கிறது இல்லை, வந்திருந்தவாளும் ரெண்டு வார்த்தை பகிர்ந்துக்கலாம், உங்கள்கிட்ட சொல்லி வைக்கிறேன் என் ஃபியூச்சர் பூஜையில், அது தப்பு கிடையாது. அந்த மாதிரி 108 நாமாவளி மகாபிரிவாளை பற்றி ஒரு மகான் எழுதியிருக்கார். ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு சரித்திரம் உண்டு. பின்னா பின்ன மதைஷாபி பூஜிதாய நமோ நமஹா. பின்னா பின்ன மதைஷாபி மனசுருக்கோம், மதங்கள் நிறைய இருக்கோ இல்லையோ, சில மதங்கள்லாம் நமக்கு பிடிக்கும், சில மதங்கள்லாம் பிடிக்காமல் இருக்கும் இல்லையா. ஆனால் அவள் அப்படி இல்லை, எல்லா மதத்துக்காளாலையும் ஒத்துருக்கா. விஷ்ணு காஞ்சிபுரத்து மடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவாளுடைய அம்பாளுடைய ப்ரொசஷன் போயின்ட்டுருக்கோம், போகிற வழியில் அங்கே ஒரு மஸ்ஜித் இருந்துட்டுருக்கு, சாயங்காலம் 6 மணி ஆகிடும். அங்கே போகும்போது தெரியவா சொல்லுவா, வாத்தியத்தை நிறுத்துங்கோ, சத்தம் போடாதீங்கோ, அவள் நமாஸ் பண்ணிட்டுருக்கா, அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அவள் டிஸ்டர்ப் பண்ணாதிக்கு நம்ம நிறுத்திவிட்டு போயிட்டே இருப்போம், அவள் பூஜை பண்ண அப்புறம் நம்ம உள்ளது ஆரம்பிக்கும் சொல்லுவாள், இந்த மூணு யாருக்காக வருமா யோசிப்பா. இதே மாதிரி எல்லா மதத்தையும் எல்லாத்தையும் ஏற்றுன பெரிய புண்ணிய பரிஷர். அதனால தான் நம்ம இன்றைக்கி வரை பற்றி பேசின்னு இருக்கோம், நாடு முடியுமா. அந்தந்த மதங்களில் அந்தந்த விபாகங்களில் அந்தந்த செயலில் அந்தந்த அனுஷ்டானங்களில் அவாவா வேறு வேறு இருந்துட்டுருக்கு. அவள் வந்து இன்னொன்று ஒத்துக்க மாட்டாள், புதுவாக பார்த்தீங்கன்னா வேதத்தை ஒத்துணுவா நாமத்தை ஒத்துக்க மாட்டாள், நாமத்தை ஒத்துணுங்கவா வேதத்தை ஒத்துக்க மாட்டாள், எல்லாம் சொல்ல வரல, அப்படி இருந்துருக்கா பார்த்தீங்களா. ஆனால் எல்லாரும் ஒத்துண்ட ஒரே புண்ணிய புருஷன் மகாபெரியவா, யாரும் மறுப்பாளாது. தெய்வத்தின் உள்ள பார்த்தீங்கன்னாக்க இதுதான் வசதி, அதுதான் வசத்தின்னு இல்லை, எல்லாமே வசந்ததுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே மார்க் கொடுத்து பேசின புண்ணிய புருஷாவா. அது படித்து பார்த்தா நமக்கு தெரியும். அது மாதிரி எல்லோரும் வந்து உட்காண்ட்ருக்கோம், மந்திரம் சொல்கிறோம், அப்போ நாமாவளியை வாக்கெலாம் சொல்லிகிட்ருக்கோம். இது போகணும்னா பெரிய சம்ஸ்காரம், வாக் சுத்தி ஏற்படுறது, சித்தத்தில் பேரில் சித்த சுத்தி ஏற்படுறது, பாபங்கள்லாம் பஸ்மாக பயிடுறது. அதை அவள் நினைக்கணும், அவளை பற்றி பேசணும், பேசுகிற இடத்துல உட்காந்துக்கணும், காதால் கேட்கணும், கண்ணால் பார்க்கணும், தெரிஞ்சதை சொல்லணும். சொல்லியாச்சுன்னா ரொம்ப சுலபமான மேன்மையை அழைச்சு போகிற வழிங்கிறா சொல்லும்போது. அதனால தான் உலகம் பூரா கொண்டாடுறா. அனுஷ நட்சத்திரம் எல்லா இன்ஸ்டியூஷன்லேயும் எல்லா கோவில்லையும் எல்லா சமாஜத்துலேயும் பெருசாக பண்ணுற. நம்ம இப்படி பண்ணுறோம் இல்லையா, பல இடத்துல பார்த்தீங்கன்னா காத்தால வெள்ள ருத்ராபிஷேகம் ஹூஸ்தன், நீங்கள் போப்பரையில் இப்போ இன்றைக்கி வந்திருக்கார், இந்தியா வந்திருக்கார் அவர், இன்றைக்கி நடக்கிறதுக்கு ருத்ராபிஷேகம் பிரமாதமாக 100 பேர் இருப்போம் உங்களை மாதிரி. ருத்ராபிஷேகம் கணபதி ஹோமம், ருத்ராபிஷேகம் உடனே ஆச்சாரியாளுக்கு பாதுகா அபிஷேகம், அனுஷ நட்சத்திர பூஜை நாள் பூரா பண்ணிட்டுருக்கேன், வெளியூரில் எல்லா மாதம் பண்ணிட்டுருக்காங்க. அந்த மாதிரி அவாவை பண்ணிட்டுருக்கேன். இது இதுக்கு மேலே ஒரு உபாசனை இருக்க முடியாதுன்னு என் கருத்து. எல்லாம் வந்துடுறோம்ல இங்கே, அப்பேற்பட்ட உயர்ந்த கலந்துக்கிறது பார்க்குறதுலாம் பிரதம் பிரணந்தும் சோதும்பா கதம் அகிருத புண்ணிய பிரபவதி. அவளை பற்றி பேசுகிறதுக்கோ வந்து பார்க்குறதுக்கோ புண்ணியம் இருந்தால் தான் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி நம்மளாம் புண்ணியம் பண்ணிருக்கோம். இந்த ஸ்ரீவத்ச க்ஷேத்திரம் வரப்போகிற கௌஸ்துபம் அவள்லாம் பார்த்தேன்னா நிறைய புண்ணியம் பண்ணிருக்கா, அதில் ஒன்று அது டவுட்டே கிடையாது. அப்போ ஏற்பட்ட உயர்ந்த விபவம் நடந்துட்டுருக்கு, நிறைய பற்றி நிறைய இன்றைக்கி நான் கொஞ்சம் நிறுத்திக்கிறேன் இங்கே. சீதாராம மாமன் வந்திருக்கா, அவளும் இதை பற்றி பெரியவாட்டை ரொம்பவும் பக்தி உள்ளவா, அவள்லாம் ரெண்டு வாரத்தை அவள் உள் வாங்கிட்ட சமாச்சாரத்தை இங்கே பகிர்ந்துக்கும்படியாக உங்கள் சார்பாக நான் அவள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஸ்ரீ குருப்பியோ நமக. அனைவருக்கும் இனிய நல் மாலை வணக்கங்கள். இந்த அனுஷ பூஜை வந்து மாமா இங்கே வந்ததுலேருந்து
ரொம்ப அழகாக இனிஷியேட் பண்ணி பிரமாதமாக பண்ணிட்டுருக்கா. அதாவது வேறு வார்த்தை இல்லை, அதனால் நான் பிரமாதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் இங்கே பயன்படுத்துகிறேன். ஏன்னா இந்த ஆன்மீக காரியங்களுக்கு சின்னது பெருசு பிரமாதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போகாது. ஆக்சுவலாக அந்த வார்த்தைகளுக்குள்ளே அதனுடைய மகாத்மியங்களை நம்மளால் அடக்கிற முடியாது. ஆதிசங்கர பகவத்பாதால் வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறத ஒரு ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனிதன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வாக அந்த இறை தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் மனிதனுடைய வளர்ச்சி பாதையில் பல்வேறு விதமான இறை அனுபவங்கள் வந்தாலும் அனைவருக்கும் இந்த இறை அனுபவம் என்பது சென்று சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் மகான்கள். அந்த வகையிலே இந்தியாவில் பல்வேறு விதமான எதிர்ப்புகளுக்கிடையில் பல்வேறு விதமான கடும் சூழல் நிலவி வந்த காலத்தில் நம்முடையே அவதரித்த மகான் ஆதிசங்கர பகவத்பாதால் வந்து அத்வைதம் அப்படிங்கிற ஒரு அருமையான தத்துவத்தை நிலைநாட்டி சென்றார். வெறும் அத்வைத்தம் அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் அவரே சண்மத ஸ்தாபனத்தையும் நிறுவி அதை எவ்வாறு பக்தர்கள் பயன்படுத்தி கடைத்தேற வேண்டும் என்பதையும் கூறியிருக்கிறார். அந்த வகையில் ஆதிசங்கர பகவத்பாதால் வரிசையில் வந்த குருமார்களில் அதற்கு பிறகு அவர் பல இடங்களில் சங்கர மடத்தை ஸ்தாபித்து காஞ்சியிலும் ஒரு மடம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டு வழி வழியாக இந்த அத்வைத சித்தாந்தம் மக்களுக்கு போதிக்கப்பட்டு வந்தது. இன்றைக்கி இன்றைக்கு நம்ம பாருங்கள், இன்றைக்கி மனுஷ பூஜை பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு அருமையான ஒரு தகவல் சொல்கிறார். மத்திய பிரதேசத்தில் வந்து 108 உயர ஆதிசங்கரர் சிலை வந்து நிர்மாணிக்கப்பட்டு இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு சரியான தகவல் சரியான நேரத்தில் கூறிய திரு சதாசிவம் அவர்களுக்கு அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றால் இங்கே வந்து உட்காந்து இந்த பூஜை பண்ணும்போது சில விஷயங்கள் எனக்கு தோணித்து அதை பேசும் முகமாக தான் ஒரு சிறு முயற்சியாக நான் உங்களோட சில சிந்தனைகளை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் இறைவணக்கம் குரு வணக்கம் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக வேத காலத்திலிருந்து இன்று வரை நடைமுறையில் இருந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடு என்ன என்றால் ஒன்று இறைவணக்கம், மற்றொன்று குரு வணக்கம். இது பெயரளவில் ரெண்டாக பிரித்து சொல்கிறோமே தவிர இறைவன் வேறு குருநாதர் வேறு அல்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய சிஷ்ய கோடிகள் தான் ஆன்மீக அனுபவத்தை சிறப்பாக பெற்றார்கள் என்பது காலம் காலமாக வரலாற்றை நாம் உற்று நோக்கினால் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். காரணம் என்ன என்றால் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு நம்முடைய சொல் வழக்கு உண்டு. அன்னையை முதல்ல சொல்லுவாங்க, அன்னையால் தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம், அன்னை காட்டி இவர் தந்தை என்று நமக்கு தெரியும். அதற்கு பிறகு இந்த உலகத்தை நாம் புரிந்து கொள்வதற்கும் இறைவனை புரிந்து கொள்வதற்கும் நமக்கு கிடைப்பது குரு. அந்த குருநாதர் காமிச்சாதான் தெய்வம் நமக்கு புலப்படும் அப்படிங்கிறதுனால இந்த ஆர்டரில் அன்னை பிதா குரு தெய்வம் அப்படின்னு நமக்கு வழங்கியிருக்கா. ரொம்ப சிறப்பான ஒரு சொற்றொடர் உண்டு. இறைவனிடமும் குருவினிடமும் பக்தியுடைய ஒருவன் குரு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் குரு சொல்லிக் கொடுக்காத விஷயங்களையும் விளங்கிக் கொள்கிறான் அப்படின்னு ஒரு அருமையான சொற்றொடர் உண்டு. அதுதான் குருநாதருடைய சிறப்பம்சம். அந்த வகையில் காஞ்சி மகான் அவர் நிறைய அண்ணா பல பிரவச்சனங்களில் மகாபிரிவாலை பற்றி பல்வேறு அருமையான தகவல்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்திருக்கிறார். ஏன்னா அவரெலாம் மகாபிரிவாலோட இருக்க வாய்ப்பு பெற்ற ஒரு பெரிய மகான்கள் வாழலாம். ஸோ அதனால் நேரடி அனுபவம் பெற்றவாவா, அதனால் நம்ம காட்டிலும் பல விதங்களில் அவர்களே குருநாதராக வரித்து கொண்டு வேதங்கள் எல்லாம் கற்றுக்கொண்ட வேதத்தை உலகியலுக்கு சரியாக பயன்படுத்தி பல பேரை கடைத்தேற்றி இன்னும் கடைத்தேற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகானுபாவர் நம்முடையே இருக்கிறார். பொதுவாகவே நம்ம கூட இருந்தாலே சில நேரம் நமக்கு பெரிய பெருமைகள்லாம் பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன்ட்ட சொல்லுவார்,
நான் உங்களுக்கெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கேன், கேட்குற மாதிரி இருக்கேன், பழகிற மாதிரி இருக்கேன். அதனாலே என்னுடைய மகாத்மியம் எல்லாருக்கும் புரியாது. பின்னாடி வரக்கூடிய கலியுகத்தில் தான் என்னை நிஜமாக புரிஞ்சுப்பா அப்படின்னு சாட்சாத் பகவானே பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். அது மாதிரி நம் கூட இருப்பவர்களுடைய மகாத்மியத்தையும் நம் பழகி கொண்டிருந்தாலும் புரிந்து கொண்டு அதை தனிப்பட்ட முறையில் அந்த அதற்கு ஒரு கவனம் கொடுக்க வேண்டும் என்பதை நான் இங்கே ஒரு விண்ணப்பமாக வைக்கிறேன். இங்கே இன்றைக்கி வந்து இந்த பூஜையில் கலந்துக்க சொல்லி அண்ணா வழக்கமாக நடந்துட்டுருக்கு. நான் இந்த ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்து ஒரு அமெரிக்க பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். அதனால் அண்ணா என்ன சொன்னார், நீங்கள் வசமாக நீங்கள் போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முந்தி அழகாக அனுஷ பூஜை வருது, நீங்களே வந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது ஒரு குருநாதருடைய வாக்கியமாகவே எடுத்துட்டு நான் அதை கலந்துக்கணும்னு வந்து இங்கே வந்து உட்காந்து அந்த தியானத்தில் உட்காந்த பிறகு அவர் வந்து அதை இன்றைக்கி அந்த செஞ்சு வைக்கிற முறை இருக்கு பாருங்க, அதை பற்றி நான் இங்கே சொல்லியாகணும். அந்த காலத்தில் பழைய காலத்தில் கொலோக்கிய லாங்குவேஜில் சில பழமொழிகள் சொல்லுவேன். பட்டறை வாய்த்தால் பணி வாய்க்கும், பட்டறை வாய்த்தால் பணி வாய்க்கும். ஒரு செயலை செய்வதற்கு முன்பு முஸ்தீபுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த முஸ்தீபுகளை சரிவர செஞ்சுட்டும் அந்த செயலை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த செயல் சிறப்பாக செய்து முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கூறக்கூடிய ஒரு பழமொழி. இப்போ நம்ம எதுக்கு ஆதிசங்கரர் நான் சொல்லிட்டு இந்த விஷயத்தை ஆரம்பித்தேன் அப்படின்னா, ஆதிசங்கரருடைய அத்வைத்தம் என்ன சொல்கிறது, அத்வைதத்தினுடைய முடிவு ரொம்ப தெளிவாக பல்வேறு விதமான வியாக்கியானங்கள் பிரம்மசூத்திர வியாக்கியானங்களெல்லாம் இருந்தால் கூட இரண்டு வரிகளில் அத்வைதத்தை வந்து உலகத்துக்கு சென்றடைய செய்த ஒரு மகானுபாவர். தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி, யத்பாவம் தத்பவதி, இந்த மூணு விஷயம், இந்த மூணு விஷயந்தான் எல்லா வேதத்தினுடைய சுருக்கமும் எல்லா ஞானங்களுடைய சுருக்கமும் இந்த மூன்று வரிகளில் அடங்கி விடுகிறது என்று கூறினால் அது சற்றும் மிகையான கூற்றாக இருக்க முடியாது. கடவுள் எங்கே இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார். யத்பாவம் தத்பவதி, நாம் எதை நினைக்கிறாமோ அதுவாகவே ஆகிறோம். இந்த பின்னணியிலிருந்து இந்த அனுஷ பூஜை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஒரு அழகாக பார்க்கலாம். மாமாவை பண்ணி வச்ச அந்த முறையை நீங்கள் எல்லோரும் நல்லா நிச்சயமாக கவனிச்சிருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் சொன்ன மாதிரி முதல்ல படத்தை கொண்டு மாட்டினார், அதுக்கு மாலை போட்டார், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா விதமான யாக யஜ்யங்களிலும் செய்வது போல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு யாக யஜ்யம் நடத்துகிறோம், ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறோம் அப்படின்னா கணபதி ஆவாகனம் பண்ணி வரவேற்று அவரை அங்கே இருக்க செய்து திருப்பி அவருக்கு செய்யக்கூடிய மரியாதைகள்லாம் செய்து கடைசியில் அவருக்கு நைவேத்தியம் செய்து அந்த இடத்திற்கு அவர் வந்து விடுவதாக ஐதீகம். இப்போ நம்ம சொன்னோம்ல யத்பாவம் தத்பவதி, இது வந்து எவ்வளோ ஸ்ரத்தையாக நாம் அப்படி அதை அணுகுகிறோமோ அப்படி அது நடக்கும். இப்போ வருணத்தை வருண பகவானை கும்பத்தில் ஆவாகனம் பண்ணும்பொழுது இவ்வாறு மாதிரி மகான்கள் அதற்குரிய மந்திரங்களை சொல்லி அவர்களை வரவேற்று அங்கே இருக்க சொன்னால் வருண பகவான் வந்து அங்கே இருப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு யாகத்திலையும் யஜ்யங்களையும் அவ்வாளுக்கு ஒரு ஆவிர்வாகம் கொடுத்து ஒவ்வொருத்தரையும் வர வச்சு அப்படி தான் இப்போ நம்ம கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறோம். கும்பாபிஷேகம்லாம் இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்பொழுது யார் பிரதான தெய்வமோ அந்த பிரதான தெய்வத்தை வந்து கும்பத்தில் ஆவாகனம் பண்ணி அதற்கு பூஜைகள் எல்லாம் செய்து அதற்கு உரு ஏற்றி வலு ஏற்றி புனிதம் ஏற்றி அந்த நீரை கொண்டு திரும்பவும் அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய திருமேனியில் நம்ம வந்து அபிஷேகமாக செய்யும் பொழுது இந்த மந்திரத்தினுடைய பாவனைகள் எல்லாம் அந்த பிம்பத்திலே சென்று சேரும். அது மாதிரி இவர் இன்றைக்கி இந்த மந்திரம் சொல்லும்பொழுது சித்திரப்பம்பே அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் கவனிச்சலாம். சித்திர ரூபத்தில் இங்கே இவரை ஆவாகனம் பண்ணிடுறார். ஆவாகனம் பண்ண பிறகு நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு இங்கே பிரத்யேகமாக குரு பகவான் ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க, நம்ம வர வச்சு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு ஆசனம் கொடுத்து பாதம் வச்சு பாத பூஜை பண்ணி இதெல்லாம் காலெல்லாம் அலம்பி விட்டு அவருக்கு என்னெல்லாம் பண்ணமோ அதெல்லாம் இங்கே மந்திர ரூபமாக அண்ணா பண்ணினார். அதாவது மகாபெரியவரை சூட்சும ரூபமாக இருக்கக்கூடிய மகாபெரியவரை இந்த ஹாலில் அவர் தன்னுடைய பிரத்யேகமான பாணியில் மிகுந்த ஸ்ரத்தையுடன் அவரை இங்கே ஆவாகனம் செய்தார். அவர் ஆவாகனம் செய்யப்பட்ட பிறகு அவருக்கு உபச்சாரங்களெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து நாமாவளியெல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி முடித்த பிறகு வந்தவாளுக்கு விருந்து கொடுக்கணும் இல்லையா, இந்த பிரசாதம்ங்கிற அந்த கான்செப்ட் அது தான். அழகாக ஆற்றுலேருந்து
சுண்டல் பாயாசம் கனிகள் இதெல்லாம் கொண்டு வந்து அதை நைவேத்தியம் பண்ணி இப்போது இது பாவனை. இது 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 எதுக்காக அப்படி செய்கிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துல உட்காந்து மகாபிரிவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், நினச்சாலும் அவர் வருவார், உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஆனால் அந்த நினைவை அப்படி நம்மால் எளிமையாக உள்ளே கொண்டு வந்து இருத்த முடியாது. இது போன்ற பக்தியினுடைய டெக்னாலஜி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் இப்போ இந்த இந்த சிஸ்டம், முதலில் அந்த சித்திரபிம்பத்திலே அவரை ஆவாகனம் செய்தல், பிறகு அவருக்கு உபசாரங்கள் செய்தல், அதற்கு பிறகு அவரை ஸ்தோத்திரம் செய்தல், பிறகு அவருக்கு நைவேத்தியம் செய்தல் அப்படிங்கிற இந்த முறை இருக்க பிறகு, இந்த முறைப்படி நாம் ஒன்றொன்றாக செய்யும் பொழுது நம்முடைய மனம் அதில் அங்கே லயிக்கும். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். இந்த அத்வைதத்தினுடைய அத்வைதம் எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த யத்பாவம் தத்பவதி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, பரிபூர்ண நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். நம்பிக்கை இல்லைன்னா இந்த யத்பாவம்ங்கிறது வரவே வராது. அது வெறும் வார்த்தையாக இருக்குமே தவிர அனுபவமாகவோ செயலாகவோ வடிவம் பெறவே முடியாது. இப்போ அவர் இங்கே அவர் நம்ம ஆவாகனம் பண்ணியாச்சு, அழைச்சாச்சு, வந்துட்டார், வந்த இங்கே இங்கே தான் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு பிறகு தான் நீங்கள் பூஜை அப்படிங்கிற விஷயம் நடக்கிறது. அப்படி வந்து இங்கே இருக்கக்கூடிய மகாபெரியவருக்கு நாம் நாமாவளி செய்து அர்ச்சனை செய்கிறோம். இது நம்பிக்கை இல்லாமல் நம்ம வெறும் படத்துக்கு பூஜை போடுறோம் அப்படின்னு நினச்சோம்னா அந்த செயலே ஒருவித பலனையும் கொடுக்காது. அப்போ அதை செய்வதற்கு முறையாக பயிற்றுவிக்கப்பட்டு அவர் அந்த செஞ்ச முறையை நான் இங்கே உட்காந்து ரசிச்சிருந்தேன். ஆக்சுவலாக நான் இப்போ இன்றைக்கி அதுதான் என்னோடய பூஜை இன்றைக்கி. என்ன ஒரு ஒவ்வொன்றும் அவர் நாமாவளி, அவர் இப்போ எப்படி வந்து அங்கே ஆவாகனம் செய்தார், எப்படி வந்து திரும்ப இந்த பிம்பத்திலே மகாபெரியவரை கொண்டு வந்து இறக்கினார் என்று சொன்னால் அது சற்று மகையாகாது. நீங்களும் கவனிச்சிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ இங்கே இப்போ இந்த ஹாலில் இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்கிறவா எல்லாம் மகாபெரியவால் நேரடியாக தரிசனம் பண்ணதுக்கு தரிசனம் பண்ணிருக்கேல் அப்படின்னு சொன்னால் 1% கூட அந்த கூற்றில் பிழையில்லை, பொய்யில்லை, 100% சத்தியம். குரு மூலியமாகத்தான் கடவுள் நமக்கு காட்சியளிப்பார் அப்படிங்கிறத இந்த பாரத வருஷத்தில் வரதகண்டத்தில் வேதகாலம் தொட்டு இன்று வரை அனைத்து குருமார்களும் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கும் செய்தி. குரு மூலியமாக பயிற்சி பெற்ற ஒருவன், குருவனுடைய கடாட்சம் பெற்ற ஒருவனால்தான் தெய்வத்தை நேரடியாக தரிசிக்க முடியும் அப்படிங்கிறத எல்லா மகான்களும் சொல்லியிருக்கான். அந்த வகையில் இந்த 20ஆம் நூற்றாண்டு கண்ட இணையற்ற ஒரு ஜகத்குரு சங்கராச்சாரியார் நம்முடைய மகாபிரிவா அவர் சொல்கிற மாதிரி சூட்சமமாக ஒரு பவர் இல்லாமல் உலகம் பூரா அப்படி வியாபிக்க முடியுமா? நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே பெரிய லெவல் சின்ன லெவல்லாம் கிடையாது, நீங்கள் பண்ணதெல்லாம் உச்சபட்ச லெவல். யத்பாவம் தத்பவதிக்கு முன்னாடி சின்னது பெருசு என்ன இருக்குது? அந்த பாவத்தை நீங்கள் கொண்டு வரும்பொழுது அங்கே சின்னதும் கிடையாது பெருசும் கிடையாது, அங்கே எதுவோ அது இருக்கிறது அவ்வளோதான். அது அதுவாக இருக்கிறது, அதை அதுவாக நாம் பாவிக்கிறோம், அதை அதுவாக நாம் தரிசிக்கிறோம். அந்த மாதிரி நமக்கு இது ஒரு மகா பெரிய ஒரு வாய்ப்பு. அதெல்லாம் என்ன, நான் விலகி இருந்து சொல்கிறேன், இதை ஸ்ரீவத்சத்தினுடைய நிர்வாகியாக சொல்லலை. இதெல்லாம் வந்து தானாக அமைஞ்சால் தான் உண்டு. நாம் அமைச்சோம்னு சொல்லிக்கிறது இல்லையோ, நாம் இதில் வந்து இந்த ஹாலை உருவாக்கினோம் அப்படி பண்ணோம், அதெல்லாம் விஷயமே கிடையாது. இது நடக்கிறதுக்கு ஒரு குடிப்பினை வேணும், அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற மாதிரி பல மகான்களுடைய அருளும் தெய்வத்தினுடைய அருளும் நாம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சகுனங்கள் இவைகள்லாம். அதனால் இந்த அற்புதமான தருணங்களை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டி விண்ணப்பித்து கொண்டு, இந்த அருமையான அனுபவத்தை எனக்கு கொடுத்த டிஎஸ் அரமாமாவுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ். நீ அவர் கூப்பிடலைன்னா நான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, பக்தி இருக்கு எல்லாம் இருக்குது, பட் அந்த உணர்வு வேணும் இல்லையா, அந்த உணர்வு வந்து உட்காரும் போது தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், இங்கே உட்காந்துருக்கிறவ எல்லாருமே திரும்ப போய் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவில் பார்க்கும்போது இங்கே நம்ம ஆட்பட்ட உணர்வுக்கு அதில் ஆட்பட முடியாது. இங்கே ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் ஒரு இனம்புரியாத ஒரு ஒரு உலகத்துக்கு நம்மளை இந்த இன்றைய நிகழ்ச்சி கொண்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அது சற்று மகையாகாது. அதை வந்து வந்து உட்காண்டா தான் அனுபவிக்க முடியும். அப்படி அனுபவித்த நீங்களெல்லாம் பாக்கியசாலிகள். சந்தோஷமாம்மா, தேங்க்யூ. நான் வந்து உங்களை கூப்பிட்ட மாதிரியும் வர சொன்ன மாதிரியும் ஒரு தோற்றம் தான் அது.
இந்த அவாதானா பண்ணுறா யோசிச்சு பாருங்க நீங்கள். தேனவினா திருணமபி ந சலதி, ஒரு புல் இங்கேருந்து தகர்த்து வைக்கிறதா இருந்தால் கூட அவன் ஆஜ்யம் வேணும். நம்ம பண்ணா மாதிரியே வந்தால் மாதிரியும் போனா மாதிரியும் சொல்கிறேன் இல்லையா, அது ஒரு தோற்றம் தான். அது எல்லாமே அவர் சித்தத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோங்கிறது தான் சரி. ஒரு விஷயம் நீங்கள் சொன்னேன் இல்லையா, அதுக்கு சம்பந்தமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். இங்கே சித்திரபிம்பத்தில் மகாபரிவா வந்துட்டான்னாக்க வந்துட்டா, இத்பாவம் தத்பவதிங்கிறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று மட்டும் நான் நேராக பார்த்தது எல்லாம் தகுந்த விஷயந்தான். அது இந்த தோளில் வச்சுட்டு ஒரு ஹேண்டி கேமராவாது இப்படி எடுத்துகிட்டு இருப்பாளே ஆரம்பத்தில் வந்த புதுசு. ஆபத் பரிஹாலில் பெரிவாளுடைய என்னது சதுர்மாசி நடந்துட்டுருக்கு. பெரியவாள்கிட்ட பார்த்தேன்னா முதல் வர்ணத்தால் மட்டும் இல்லை எல்லாரும் பிரியமாக இருப்பாள். அத்தியனம் பண்ணி சாஸ்திரம் வாசியம் கிடையாது, பெரியவான்னா பெரியவாதாங்கிற மாதிரி எத்தனையோ பேர் பெரியவாக இருந்திருக்கா இருந்துட்டுருக்கா இன்றைக்கும். அதில் வையாபுரின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் நம்ம விக்ரம் மாதிரி, பெரியவாட்ட அத்தனை பக்தி, பெரியவா படத்தை ஆற்றலை வச்சுண்டு அவள் சொல்லுவாள், ஐயா எனக்கு வந்து மேதம் தெரியாது மந்திரம் தெரியாது, உங்களை தான் தெய்வமாக பார்த்துட்டுருக்கேன், நீங்கள் தான் எல்லாம் பண்ணிட்டுருக்கீங்க, நான் சின்ன ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருந்துட்டுருந்தேன், நீ கேமரா வச்சுன்னு எல்லாம் எடுத்துட்டுருக்கேன், நிறைய பணம் காசு வருது, நான் டே பை டே வந்து முன்னுக்கு வந்துட்டுருக்கேன்னா உங்கள் அனுகிரகம்னு சொல்லிட்டு இருப்பான். வேறு ஒன்றும் தெரியாது, பெரியவாள் நேராக பார்த்தது கிடையாது, பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணது கிடையாது, மனசனால் நினச்சிட்டுருக்கான். வீட்டில் ஒரு பெரிய ஒரு ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணிட்டுருக்கார். அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன எடுத்து ஆபத் பரிஹாலில் சாதுர்மாசம் நடந்துட்டுருக்கு, எல்லோரும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துட்டுருக்கா. பெரியவா சொன்னால் அந்த ஃபோட்டோலாம் எனக்கு வேண்டாம், வரவாள்லாம் அங்கேயே வந்து என்னை பார்க்கட்டும். பெரியவா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பா அப்போ, இப்போ இல்லை ரொம்ப நாள் முன்னால், 30-40 வருஷம் முன்னால், வேண்டாம் அப்படின்னா. எல்லோருமே ஃபோட்டோவெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுட்டா, இவர் மட்டும் கையில் வச்சுட்டு வையாபுரின்னு பேர் இவருக்கு. தினமணி கதிரில் வந்தது இந்த விஷயம், அது ரொம்ப நாள் முன்னால். அப்போது வந்து கையில் வச்சுட்டு இருந்தா, கூப்பிட்டு அந்த இது கேமரா வச்சுட்டுருக்காரு அவரை சித்த வர சொல்லுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவன் சந்தோஷம் ஓடி வந்தான். சொல்லுங்கள் சொல்லுங்கள் பெரியவா, நீ கையில் எதுவும் வச்சுட்டுருக்கியே, இந்த பாத பூஜை, இந்த அபிஷேகம், இந்த அர்ச்சனை, அதெல்லாம் வந்து நீ பிடிச்ச எல்லோரும் காமிக்க போகிறியா? ஆமாம் பெரியவா, நான் ரொம்ப ஆசைப்பட்றேன், நீங்கள் அதுக்கு அனுகிரகம் பண்ணு, ஒத்துங்கோ நீங்கள். அதெல்லாம் வேண்டாம்ப்பா சொன்னால் கேளு, எல்லோரும் வந்து இங்கே உட்காண்ட்ருக்க அதே போகிறோம் அப்படின்னாலாம். ஆமாம் சரி சரிங்கிறான். அதேமாரி பெரியவாளுடைய பூஜையை எடுத்து காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றான் அந்த பக்தினால். அவர் தெரியாதுக்கு நைஸாக வந்து எல்லாத்தையும் பிடிச்சுட்டுருக்காங்க, எடுத்துகிட்டு போயிருக்கான். ஆற்றுக்கு போயிட்டான். போன உடனே இப்போ இந்த கேமரா வச்சு பூஜை பண்ணிட்டுருக்கா, பூஜை நடந்துட்டுருக்கு. பூஜை நடந்த உடனே பெரியவாளுக்கு நம்ம காமிக்கிறோம் இல்லையா, அப்படி பார்த்துட்டு இருக்கானே, பாலை வைப்பான் பழம் வைப்பான் அப்படி கை காமிச்சுனே இருப்பான். பெரியவா சாப்பிட்றான்னு ஒரு சந்தோஷம் இருக்குது, அப்படி ஒரு அப்படி பாவத்தை வரவேச்சுருக்காவும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டும் கொண்டு வச்சுருக்கா. மறுநாளைக்கு பெரியவாள் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தா, போன உடனே பெரியவா கூப்பிட்டா, இங்கே வான் கூப்பிட்டுட்டு, என்ன அவசரம் என்னை பார்க்க வரத்துக்கு உனக்கு? இல்லை பெரியவா, அன்றைக்கி இந்த கேமரா வச்சு பூஜை பண்ணியோ இல்லையோ, பூவெல்லாம் போட்டியா, என்னை பிடிச்ச கேமரா வச்சுட்டு பால் நைவேத்தியம் பண்ணியோ இல்லையோ, படம் அவன் நைவேத்தியம்னு பண்ணியிருக்கானே ஒன்றும், அது இதெல்லாம் சித்திரபிம்பத்தில் பண்ணிட்டுருக்காவும் காமிச்சிருக்கான். காமிச்சுட்டு வாய் அவருக்கு பேச வரல, இப்படி பண்ணி ஒழியோ என்ன அவசரம் உனக்கு? இல்லை பெரியவா ஒன்றும் இல்லையே, தினம் நைவேத்தியம் பண்ணுவேன் சொல்கிறான். வாய் பேச வரல, அதோடய பேசிட்டுருக்கார். தினம் நைவேத்தியம் பண்ணுவேன், பண்ணும்போது நான் எடுத்துகிட்டு இருப்பேன், நேற்றுக்கு என்னை பார்க்க வரணுங்கிறதுக்காக வேண்டி கேமரா பூஜை பண்ணி கொதிக்க கொதிக்க பாலை கொண்டு வச்சுருக்கேன் இங்கே. நஜம் வளர்ந்து இது யுகாந்திரம் இல்லை, புராணம் கிடையாது. எம்ப பிரிவா வாழ்ந்த சமயத்தில் நடந்த சமாச்சாரம், பேர் வையாபுரின்னு பேர் பார்த்தா சொல்லுவாங்க. இப்படியாக என்னை பார்க்க வேணுங்கிறதுக்காக வேண்டி கொதிக்க கொதிக்க வைக்கிறதா? சுவாமிக்கே பூஜை பண்ணும்போது பார்த்தேன்னாக்க நம்மளை மாதிரி சுவாமி நினச்சிக்கணும், ஏதோ சுவாமி தானே விக்கிரகம் தானே கல் தானே நினைக்காதுக்கே பண்ணுவா பிரிவா. அந்த மாதிரி பண்ணிருக்கியே நாக்க பாரு,
தோட்டக்காஷ்டக மாத்திரம் பாக்கி இருக்குது அஞ்சு நிமிஷம் மாமா அது பண்ணிட்டு போடுங்க சதாசிவ மாமா தோட்டக்காஷ்டகம் மாத்திரம் அஞ்சு நிமிஷம் வந்திருக்கேன் பூஜையை பண்ணி பண்ணி போகும் நான் முடிச்சுட்டேன் நான் இது இப்போ சொன்னார் இல்லையா அதுக்காக சொல்ல சித்திரபிம்பத்துக்காக சொல்ல வந்தேன் இப்போ நாக்கை பாரு அப்படிங்காத்தாக்க நாக்கு வந்து உள்ள சகத்தவேன்னு இருக்கவருக்கு பெரியவாளுக்கு யோசிச்சு பாருங்க நீங்கள் வம்சத்துலேயோ பரம்பரையிலேயோ இல்லாதவாவா அவர் அந்த பக்தி வந்து படத்துக்கு காமிச்சு அந்த கொதிக்கிற பால் வந்து இவர் நாக்கை வந்து புள்ளி பெருக்க முடியும் சுட்டு பெருக்க அமைக்கு பார்த்தோடனே பெரியவான் பொண்ணு காலில் விழுந்தானான் ஆகவே பிம்பம்னு சொல்கிற மாதிரி பெரியவா வந்துட்டான்னா பெரியவா வந்துட்டா தான் அது அப்புறம் வந்து அந்த படம் இருக்காது அந்த பெரியவா தான் அந்த இடத்துல உட்காந்துருக்கேன் அந்த இடத்துல அந்த மாதிரி நீ என்ன இந்த இப்போ ஃபோட்டோ எடுத்து நான் அண்ணா வந்திருக்கேன் நான் பார்த்தியா நீ இல்லை பெரியவா பார்க்கணும் பிரிச்சாக்க இல்லை ஒரு கண்ணங்கரேன்னு இருக்கான் ஒரு ஃபோட்டோ ஷூட் ஆகவே இல்லையா அது இதெல்லாம் வந்து இந்த சித்த வித்தை இல்லை என்னது பிசி சர்க்கார் பண்ணுற என்னது என்ன சொல்லுவாள் மெஜிஷியன் பண்ணுற விஷயம் கிடையாது இது இதுக்கு அப்பாற்பட்ட தெய்வ சாநித்தியம் உள்ள விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி சித்திர எல்லாத்தையும் பார்க்குற பார்வை கல்லுன்னா கல் ஆட்டுன்னா ஆட்டு தெய்வம்னா தெய்வம் நம்ம நம்மள்ட்ட தான் எல்லாம் இருந்துட்டுருக்கு இந்த மாதிரி நாங்கள்லாம் அவள்லாம் போட்ட பிச்சை எத்தனை வேதிகள்லாம் மேலே வந்திருக்கா எத்தனை அதிருத்ரம் மகாருத்ரம் சண்டி ஹோமம் பண்ணி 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 எல்லாருக்கும் எத்தனையோ கஷ்டம் வந்தால் கூட நம்ம சௌக்கியமாக இருந்துட்டுருக்குமே அது காரணம் வேலை வந்துருந்தானே அத்தியன் பண்ணிருக்கோம் இல்லையா அது காரணபூதம் யார் வேறு யார் மகாபெரிவா தானே என்ன பண்ணால் போடும் சொல்லுங்க அவளுக்கு அப்போ பட்டு நம்மளாம் நிறைய புண்ணியம் பண்ணிருக்கோம் இந்த க்ஷேத்திரத்தில் எல்லோரும் பக்தி சிரத்தையாக நம்ம இருந்துட்டுருக்கோம் பாட்டு என்ன சங்கீதம் என்ன சஹசிரம் என்ன அது என்ன இது என்ன பண்ணிட்டுருக்கோம் நம்மளாம் பெரிய பாக்கியம் பண்ணிருக்கோம் நம்ம பண்ண பாக்கியத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கிருதஜதை பண்ணக்கூடிய ஒரே விஷயம் இந்த விஷயங்கள் மேலே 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 நான் நடத்தினே போனாக்க நமக்கும் க்ஷேமோ லோகக்ஷேமும் ஒன்றுதலை அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன் இங்கே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா மேல் கொண்டு தோட்ட காஷ்டம் எட்டு சோகத்தினால சுவாமிக்கு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுற மாதிரி ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் விதிதாகில சாஸ்திர சுதாஜலதே மஹிதோபனிஷத் கதிதார்த்தநிதே ஹிருதயே கலயே விமலம் சரணம் பவசங்கரதே சிகமே சரணம் கருணாவருணாலய பாலய மாம் பவசாகர துக்க விதூன ஹிருதம் ரச்சயாகில தர்சன தத்வவிதம் பவசங்கர தேசிகமே சரணம் பவதா ஜனதா சுஹிதா பவிதா நிஜபோத விசாரண சாருமதே கலயேஸ்வர ஜீவ விவேகவிதம் பவசங்கர தேசிகமே சரணம் பவயேவ பவானிதி மே நிதராம் சமஜாயத சேதசி கௌதுகிதா மம வாரய மோக மகாஜலதிம் பவசங்கர தேசிகமே சரணம் சுகிருதேதிகிருதே பகுதா பவதோ பவிதா சமதர்ஷன லாலசதா அதிதீனமிமம் பரிபாலய மாம் பவசங்கரதேசிகமே சரணம் ஜகதீமவிதும் கலிதாகிருதயோ விசரந்தி மகாமகசலதா அஹிமாம் சுரிவாத்ர விபாசி குரோ பவசங்கரதேசிகமே சரணம் குரு புங்கவ புங்கவ கேதனதே சமதாமயதா நஹி கோபி சுதீஹி சரணாகத வத்சல தத்வநிதே பவசங்கர தேசிகமே சரணம் விதிதான மயா விஷதைக கலா நச்சகிஞ்சன காஞ்சனமஸ்தி குரோ த்ருதமேவ விதேஹி கிருபாம் சகஜம் பவசங்கர தேசிகமே சரணம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம அஸ்மத் குரு சரணாரவிந்தாப்யான் நம காயேன வாசா மனசேந்திரியர் வாத்யாத்மனா வா பிரகிருதே சுபாவாத் குரோமயத் சகலம் பரஸ்மை நாராயணாயே சமர்ப்பயாமி சர்வம் பிரம்மார்ப்பணமஸ்து ஆராவத்தமாக பிரசாதம் எடுத்துங்கோ ஆமாம் இது ஒருத்தர் எடுத்துங்கோ பிரசாதத்தை எல்லோரும் பிரசாதம் வாங்கிங்கோ அதை சீதோ வாத சரி சரி சாரி சாரி பரவாயில்ல சாரி மாமா கஷ்டம் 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 பரவாயில்ல மாமா பிரசாதம் எடுத்துக்கோ மாமா சந்தேஷம் மாமா வந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோ க்ஷேமோ வீர் க்ஷேமமே குரு பிரசாத சித்தி ரஸ்து சரி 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 சரி
அவள்கிட்ட சொல்லுங்க பூஜை, அவள்கிட்ட சொல்லுங்க சதாசிவமா பூஜை ஆயின்றது லேட்டான்னு சொல்லுங்க அவள்கிட்ட சொல்லிட்டு அப்படியா வசன சரி எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு. நான் வந்து 24ஆம் தேதி கௌஸ்துபத்தனுடைய ப்ரமோஷனுக்காக அமெரிக்கா போகிறேன். நாளைக்கு சாயங்காலம் ஒரு பிரத்யேகமாக உங்களுக்கு எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். அதனால 4:30 நாளைக்கு இங்கே ஒரு என்னுடைய அந்த ப்ரோக்ராம் பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசிவிட்டு உங்கள் எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பலான்னு இருக்கேன். நான் ஒரு இன்விடேஷன் மாதிரி அனுப்புகிறேன். அவசியம் நாளைக்கு சாயங்காலம் 4:30 இந்த ஹாலில் வந்துருக்கோம். வாழ்த்தி பேசுகிறவா எல்லோரும் பேசலாம். உங்களுடைய வாழ்த்துடன் அமெரிக்கா சென்று வெற்றியுடன் திரும்ப அடியேன். ஆமாம், நாளைக்கு வந்து உங்களுடைய வாழ்த்து எனக்கு கலெக்டிவாக ஒரே இடத்துல இருந்து அதை வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். வந்துருங்க, இன்றைக்கி வந்திருந்த வாழ்க்கை நாளைக்கு வந்துருங்க. நான் கொஞ்சம் நேரத்தில் அதுக்கு ஒரு இன்விடேஷன் தயார் பண்ணி போட்டுறேன். ஆமாம், 4:30 இதே மாதிரி காஃபி சாப்பிட்டுட்டோ. தேங்க்யூ. ஆமாம், அவசியம் எல்லாருடைய வாழ்த்தும் வேணும் எனக்கு. என்ன மாமா பண்ணக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் பரிபூர்ணமாக குறிப்பறிந்து அடுத்து என்ன கேட்க போகிறார், அடுத்து என்ன கேட்க போகிறார், என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்து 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 பண்ணிட்டுருக்கிற மாமியை வந்து நம்ம நன்றியுடன் நினைவு கூறணும் எப்போதும். ஆமாம், உண்மையிலேயே வள்ளுவர் வள்ளுவருக்கு இந்த வாசுகியை நம்ம வள்ளுவரையும் வாசுகியும் பற்றி நமக்கு தெரியாது. அந்த ஆதர்ச தம்பதிகளை நம்ம ரூபத்தில் பார்க்குறோம் இங்கே. இவாளோட பிரார்த்தனையெல்லாம் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூவான கௌஸ்துபம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி நல்லா வரணுன்றது தான். ஸ்ரீவத்சத்தில் இப்போ எங்களுக்கு கிடைக்கிற மனசு நிம்மதியும் திருப்தியும் ஸ்ரீவத்சம் ஃபேஸ் டூ கௌஸ்துபத்தில் நிச்சயமாக கிடைக்கும். நாங்கள் இப்போ அனுபவிச்சிருக்கிற பக்தி பரவசத்தையும் கலை நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நிச்சயம் கௌஸ்துபத்தில் அனுபவிக்கலாம்.